ஹாய் கைஸ், வெல்கம் டு அவர் சேனல். அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ஃபார்மில் காலையிலேயே ஆயுத பூஜை ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பேர்ட்ஸுங்களுக்கு தண்ணி வைக்கிற கப்பு, ஸ்ப்ரவுட்ஸ் வைக்கிற கப்பு எல்லாமே எடுத்து ஃபுல்லாக தேங்காய் நார் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வெயில காய வச்சாச்சு. காலையிலேயே ஃபுல் அண்ட் ஃபுல்லு நல்லா காஞ்சதுக்கப்புறம் தண்ணி எப்போவுமே நார்மல் தண்ணி தான் வைப்போம். ஸோ மந்த்லி ட்வைஸாவது தண்ணியை கொஞ்சம் வார்மாக ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து அதை பேர்ட்ஸுங்களுக்கு வைக்கிறது வழக்கம். ஸோ இன்றைக்கி டைம் கொஞ்சம் இருக்குது, லீவுன்றதால் ஃபுல் அண்ட் ஃபுல்லு பேர்ட்ஸுங்களை நம்ம கேர் பண்ணலான்ட்டு தண்ணியை சூடு பண்ணி அதில் மஞ்சத்தூள் சேர்த்து அதை கொஞ்சம் நல்லா கலந்து நம்மகிட்ட இருக்க பேர்ட்ஸுங்களுக்கெல்லாம் அப்படியே கப்பில் ஊற்றிட்டு டெய்லி கப்பை க்ளீன் பண்ணி தான் தண்ணி பேர்ட்ஸுங்களுக்கு வைப்போம். ஸோ க்ளீன் பண்ணி வைக்கும்போது லைட்டாக பழைய தண்ணி கூட்டிகிட்டு அப்படியே புது தண்ணி பிடிச்சி வைப்போம். நல்லா அப்போ தேங்காய் நார்லாம் போட்டு க்ளீன் பண்ண போகிறோம் காலையில் வேலைக்கு போகிற அவசரத்தில். ஸோ ஜஸ்ட்டு அப்படியே பழைய தண்ணியை கூட்டிகிட்டு புது தண்ணியை அப்படியே ஃபில் பண்ணி வச்சுருவோம். ஸோ நம்மளுக்கு லீவ் கிடைக்கும் போது என்ன பண்ணணும்னா வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை மாதத்துக்கு 2 நாள் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லு கப்புங்களெல்லாம் எடுத்து நல்லா தேங்காய் நார் போட்டு நல்லா க்ளீன் பண்ணணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா விம் லிக்விட் பார் அதெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணுவாங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது. தேங்காய் நார் போட்டு நல்லா அந்த கப்பை நல்லா க்ளீன் பண்ணாலே அதில் இருக்க ஃபங்கஸ்லாம் வெளியில் போயிடும்.